வெல்கம் டு எங்காத்த சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்தில் செஞ்ச மிளகா பொடியும் பொடி இட்லியும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்குமே இட்லிக்கு சட்னி சாம்பாரை விட மிளகா பொடி இருந்துட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் அவ்வளோ ஒரு சரியான ஒரு காம்பினேஷன் இட்லிக்கும் மிளகா பொடிக்கும். அந்த இட்லி இந்த கருப்பு உளுந்தில் நான் இன்றைக்கி இதை நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிளகா பொடி எப்படி இட்லி மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி உடச்ச உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு அதே ஈக்குவலாக ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 8லேருந்து ஒரு 9 காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. காரத்துக்கு சரியாக இருக்கும். பெருங்காயத்தூள், உப்பு இதை நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரில் தான் நான் கருப்பு உளுந்தையும் கடலைப்பருப்பையும் நான் மெஷர் பண்ணிட்டுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுண்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம வறுத்துண்டுடலாம். மிளகாவும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்புலாம் உளுந்தில் சீக்கிரமாக வதங்கிடும். கருத்து போயிடுது அப்படின்னா அந்த மிளகா பொடியோட வாசனையே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம வறுத்துண்டுடலாம். பெருங்காயத்தூளை போட்டு கடைசியாக நம்ம இது இறக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு இப்போ நம்ம மிளகா பொடி பொடிச்சுக்க போகிறோம். இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துண்டு இப்போ நான் பாருங்கள், இந்த கொரன்னு நான் அரைச்சி எடுத்துட்டுருக்கேன். நான் இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா பொடி இருந்தால் தான் நம்ம வாய்க்கும் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம ட்ராவலுக்கு இப்போ இந்த இட்லியை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ இதே மாதிரியே பொடியை போட்டுட்டு நல்லெண்ணெய் தான் இதுக்கு பெஸ்ட்டு ஒரு காம்பினேஷனு. இந்த மாதிரி இட்லியெல்லாம் அது நல்லெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுக்கோங்க. விட்டுண்டு இட்லியை ஒரு 5 நிமிஷமாவது நல்லா ஊற விடுங்க. அது இதில் பாருங்கள், நான் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற விட்டுட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்பூனில் நம்ம எடுக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த இட்லிக்கு நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா தான் சரியான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது ட்ராவலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு இது. இப்போ சாயந்தரத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா மறுநாள் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லி நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு பொடி இட்லி ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்காத்து சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்தில் செஞ்ச மிளகா பொடியும் பொடி இட்லியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.